பிவி பக்தி டாக்ஸ் யூடியூப் சேனல் சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். வேதங்களை நன்கு அறிந்த மிகச்சிறந்த அந்தணர்கள் வாழும் ஊரான செய்ஞலூர். இந்த செய்ஞலூரில் எச்சத்தச்சன் பவித்திரை என்ற தம்பதிகளுக்கு விசார சர்மா என்ற மகன் பிறந்தார். 5 வயதிலேயே வேதங்களின் உட்பொருளில் ஈடுபாடு கொண்டவர் விசார சர்மா. உள்ளத்தில் இருந்து சிவகாம உணர்வு வெளிப்பட்டது இவருக்கு. 7 வயதில் உபநயனம் நடந்தது. வேதம் ஓது பயிற்சியில் ஆசிரியர் கூறும் முன் அதன் பொருள் விசார சர்மாவுக்கு விளங்கியது. ஒரு நாள் தன் நண்பனுடன் சென்று கொண்டிருந்தார். அங்கு பசுங்கன்று ஈந்த பசுவானது ஆயனை முட்டியது. சினம் கொண்ட அவன் அதை பிரம்பால் அடித்தான். அதனை காண பொறுக்காத விசார சர்மா பசுவினை காத்தார். கருணையில்லாமல் பசுவை அடிக்கின்றாயே, இனிமேல் நானே உனக்கு பதில் பசுக்களை மேய்க்கிறேன் என்று தினமும் மேய வைத்து நீர் பருக செய்து மாலை அவரவர் இல்லத்தில் சேர்த்தார். பசுக்களும் நிறைய பால் கொடுத்தன. ஆளிரைகளுக்கு சொந்தக்காரர்கள் மகிழ்வு அடைந்தனர். பசுவின் பாலை பார்த்ததும் சிவபூஜை செய்ய ஆசை ஏற்பட்டது விசார சர்மாவுக்கு. மன்னியாற்றங்கரையில் வெண்மணலால் லிங்கம் அமைத்தார். மலர்களை சேகரித்து பசுவின் பாலால் திருமுழுக்காட்டி மலரால் அர்ச்சனை செய்து வழிபட்டார் விசார சர்மா. இது நாளும் நடக்க ஒருவன் பார்த்துவிட்டு அந்தனரிடம் சென்று சொல்லிவிட்டான். ஊர் சபை கூடியது. எச்சத்தச்சனிடம் அதை கூறி நடவடிக்கை எடுக்க முடிவு செய்தனர். வழக்கம் போல் விசார சர்மா மாடு மேய்க்க புறப்பட்டார். எச்சத்தத்தன் பின்தொடர்ந்தார். விசார சர்மா தன்னை மறந்து உலகியல் உணர்வு இன்றி வழிபட்டு கொண்டிருந்தார். பலர் தூவி பால் ஊற்றி லிங்கத்தை வழிபட்டார். எச்சத்தத்தன் தனது மகனை அடித்து பால் குடத்தையும் உடைத்தார். அந்த மணலால் ஆன லிங்கத்தையும் உதைத்தார். உலக நினைவூற்று வழிபட்ட அந்த சிறுவன் சிவ பூஜைக்கு ஊறு விளைவித்ததை சகியாமல் அருகில் இருந்த கோலை எடுத்து வீச அது மழுவாக மாறி அவர் தந்தையின் காலை வெட்டியது. சிவபெருமான் விடை மீது தோன்றி, நம் பொருட்டு ஈன்ற தந்தையென்றும் பாராது மழு எறிந்தாய், நாமே அடுத்த தந்தை, நாம் உண்பனவும் உடுப்பனவும் உனக்கே உரியது, ஆகவே உனக்கு சண்டீசன் என்னும் பதத்தை தந்தோம் என்று அருள் செய்தார். அன்று முதல் விசார சர்மா சண்டேஸ்வர நாயனார் என்று அழைக்கப்பட்டார். ஆக 63 நாயன்மார்களில் ஒருவர் சண்டேஸ்வர நாயனார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓம் நம சிவாய.